ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் திருச்செங்கோட்டிலேருந்து மெக்கானிக்கல் அன்பு பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன வந்துட்டு இன்றைக்கி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹோண்டா சைனுக்கு ஆயில் ஃப்ளஷ் அப்படின்னா என்ன, ஏன் வண்டிக்கு ஆயில் ஃப்ளஷ் பண்ணணும் அப்படின்றத நீ முழுக்க வந்துட்டு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஆயில் ஃப்ளஷ் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது வண்டியை வந்துட்டு நீங்கள் ஒரு 2000 கிலோமீட்டர் 3000 கிலோமீட்டருக்கு ஆயில் மாற்றுவீங்க. அப்போது ஆயில் வந்துட்டு கருகருன்னு ஆகி போயிடும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு ட்ரிப் 2 ட்ரிப் 3 ட்ரிப் நீங்கள் ஆயில் மாற்றினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ஜின்குள்ளாரையே வந்துட்டு கார்பன் வந்து ஃபுல்லாக பிளாக் ஆகி நிற்கும். அது இல்லாமல் என்ஜினில் வந்து தேயக்கூடிய சின்ன சின்ன அந்த துகள்கள் எல்லாமே அது ஒவ்வொரு ஓரமாக நின்றுட்டுருக்கும். இப்போ நம்ம அது எல்லாத்தையும் எப்படி வந்து எடுக்கணும் அப்படின்னா, நம்ம ஓடிட்டுருக்க இன்ஜின் ஆயிலை வந்துட்டு ஃபுல்லாக ட்ரை பண்ணி எடுத்தோம்னா அதில் வரும். இருந்தாலுமே உள்ளுக்குள்ளார வந்துட்டு நிறையா நிற்கும். அதுக்கு வந்துட்டு என்னன்னா ஆயில் ஃப்ளஷ்ன்னு சொல்லி ஆயில் வந்து விற்கிறாங்க. 100 மில்லி வந்துட்டு 350 ரூபா இந்த ரேஞ்ச் வரும். நம்ம வந்து அது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்றதுனால நான் எப்படி வந்துட்டு ஆயில் ஃப்ளஷ் பண்ணுறேன் அப்படின்னு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்துட்டு நம்ம மெக்கானிக்கல் நண்பர்கிட்ட வந்துட்டு விசாரித்தது பார்த்திங்கன்னா, சில பேர் வந்துட்டு டீசல் போட்டு நான் ஆயில் ஃப்ளஷ் பண்ணுறேன், டீசல் போட்டு பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் வந்துட்டு பெட்ரோலை வந்துட்டு லைட்டாக ஊற்றி லைட்டாக வந்து வண்டியை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணி நான் உடனே கழுவி விட்ருவேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் பெட்ரோலை ஊற்றி கழுவும் பொழுது உள்ளுக்குள்ளார வந்துட்டு என்ஜினுக்குள்ளார இருக்கிற பேரிங் எல்லாமே லூப்ரிகேஷனாக தான் இருக்கணும். ஆனால் பெட்ரோல் ஊற்றி கழுவும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த லூப்ரிகேஷனெல்லாம் எடுத்துரும். பெட்ரோல் எடுத்து ட்ரை பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து சீக்கிரமாக உள்ளுக்குள்ள பால்ரஸ்லாம் தேயத்துக்கு வந்துட்டு சான்சஸ் அதிகமாக இருக்கிறதுனால நாங்கள் வந்து யாருமே பெட்ரோல் வந்து மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறது கிடையாது. நான் பண்ணுறது கிடையாது. நான் வந்துட்டு அந்த ஃப்ளஷ் ஆயிலும் வந்துட்டு அதிகமாக யூஸ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா ரேட் அதிகமாக இருக்குது. நம்ம பார்ட்டிக்கு வந்து சொன்னோம் அப்படின்னா கஸ்டமர் வந்துட்டு இவ்வளோ வருதா அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. அதனால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஆட்டோமொபைலில் வந்துட்டு லூஸ் ஆயில் கொடுப்பாங்க. லூஸ் ஆயில்னால் செகண்ட் குவாலிட்டி ஆயில். அந்த ஆயில் வந்துட்டு ரேட்டு கம்மி. எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 180 ரூபா இந்த ரேஞ்சு தான் வரும். 150 80க்குள்ளார வரும். அந்த ஆயிலை வந்து நான் 1 லிட்டர் வாங்கிட்டு வந்து என்ஜினில் ஊற்றி ஒரு அரை மணி நேரம் வண்டியை வந்து ஓட விடுவேன். ஐடியலில் ஓட விடுவேன். நல்லா ஓட விட்டதுக்கப்புறம் மறுபடியும் நான் அதை பிடுங்கும் பார்த்தீங்கன்னா புது ஆயில் கருன்னு வரும். எல்லா அழுக்கு எல்லா டஸ்ட்டும் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடும். அதுக்கப்புறமே வந்துட்டு நம்ம வந்துட்டு 400 ரூபா 450 ரூபா போட்டு ஆயில் வாங்கி ஊற்றுறோம். அந்த ஆயிலில் ஃப்ளஷ் பண்ண முடியுமா? அதனால் நான் இந்த மாதிரி மெத்தடில் வந்து ஃப்ளஷ் பண்ணிக்குவேன். இப்போ இந்த சைனுக்கு தான் வந்துட்டு ஆயில் ஃப்ளஷ் பண்ண போகிறோம். ஆயில் பாருங்கள் எவ்வளோ கருன்னு ஆகி போச்சுன்னு பாருங்கள். ஆயில் பாருங்கள் எவ்வளோ கருன்னு ஆகி போச்சுன்னு பாருங்கள். இவ்வளோ கருப்பாக இருந்தது அப்படின்னா என்ஜினுக்குள்ளார எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். இவ்வளோ இதாக வந்து விடக்கூடாது. ஃப்ளஷ் பண்ணுறதுக்கு ஆயில் வந்துட்டு ஊற்றுறோம். இப்போ ஆயில் ஊற்றியாச்சு. நீட்டாக தொடச்சிட்டு இப்போ நம்ம வந்து கேப் போட்டு பார்க்கலாம். ஆயில் இருக்குது. தேவைங்கிற அளவு ஆயில் இருக்குது. இப்போ நம்ம வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு அரை மணி நேரம் வந்துட்டு நம்ம எப்படியோ ஓட விட்டுறலாம்.
அரை மணி நேரம் அப்படியே ஓட விட்டுலாம். உள்ளுக்குள்ளாரெலாம் போய் நல்லா வந்துட்டு பழைய ஆயில் எல்லாம் மிக்ஸ் ஆகி புது ஆயிலும் பழைய ஆயிலும் மிக்ஸ் ஆகி கடைசியில் வந்துட்டு நம்ம ஒரு 1/2 மணி நேரம் வச்சு புடுங்கும் பொழுது எல்லா அழுக்கு கசந்து எல்லாம் வந்துடும் வெளியில். வந்ததுக்கப்புறம் நான் புது ஆயில் வந்து ஊற்றிக்கலாம். வண்டி ஸ்டார்ட் பண்ணி 1/2 மணி நேரம் ஆகி போச்சு. வண்டியை ஆஃப் பண்ணிட்டு நம்ம ஆயில் வந்து பிடிங்கி பார்த்துடலாம். இப்போ ஆயில் வந்துட்டு கழட்டி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். பாருங்க, ஊற்றுனது எவ்வளோ ரெட்டாக புது ஆயில் ஊற்றணும். பார்த்தீங்களா எப்படி பிளாக்காக வருது பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள டஸ்ட்டு எல்லாமே வந்து ஃபார்ம் ஆகிருக்கு. இப்போ ஊற்றுன 1 லிட்டர் ஆயிலும் எப்படி வருது பாருங்க. நம்ம வண்டியை வந்துட்டு அந்த பக்கமும் இந்த பக்கமும் கொஞ்சம் சாய்ச்சி நல்லா ஃபுல் ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ ரைட் சைடு சாய்ச்சிங்கன்னா ஆயில் வராது. என்ன பண்ணால் எல்லா ஆயில் வந்து ஒரு சைடாக வந்துட்டு ஸ்டோரேஜ் ஆகும். இது அப்படியே வந்துட்டு வண்டியை லெஃப்டில் சாய்ச்சோம்னா ஆயில் வரும். பார்த்தீங்களா? இப்படியே பிடிச்சிருந்தீங்கன்னா கொஞ்ச நேரம் பிடிச்சிருக்கணும். எல்லா ஆயிலும் ட்ரை ஆகணும். இப்போ ஆயிலெலாம் ஃபுல்லாக ட்ரை பண்ணியாச்சு. ட்ரை பண்ணிட்டு நம்ம வந்து பழையபடி போல்ட்டு போட்டு ஃபுல் லாக் பண்ணிக்கிறோம். இப்போ ஆயில் வந்துட்டு ஃபுல்லாக எல்லாம் ட்ரை பண்ணியாச்சு. ட்ரை பண்ணிட்டு இப்போ நம்ம இந்த வண்டிக்கு எந்த ஆயில் வாங்கியிருக்கோன்னா வால்வோ லைனு 2050 வாங்கியிருக்கோம். நல்லா பாருங்க, 2050 வாங்கியிருக்கோம். இந்த வண்டிக்கு இந்த ஆயில் வந்து நல்லாயிருக்கும். இது என்ன ரேட் வருதுன்னா 420 ரூபா 430 ரூபா இந்த ரேட்டு வரும். எம்ஆர்பி வந்துட்டு 505 ரூபா போட்டிருக்காங்க. ஆனால் அந்த ரேட்டு தான் வரும். இப்போ நம்ம வந்து இந்த ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ புது ஆயில் ஊற்றிக்கலாம். இந்த ஆயில் சிந்தட்டிக் ஆயில், அதனால் வந்துட்டு என்ஜினுக்கு நல்ல ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும். நீட்டாக உள்ள த்ரெட்டில் வந்து எல்லாமே பக்காவாக தொடச்சிட்டு இப்போ நம்ம வந்து ஆயில் கேப் கேஜி கேப் போட்டுக்கிறோம். டைட் பண்ணிட்டு நம்ம லூஸ் பண்ணி பார்த்தோம்னா இதாக பார்த்தீங்களா கேஜி ஃபுல்லாக இருக்குது. அப்போ ஆயில் வந்துட்டு ஃபுல்லாக இருக்குது, போதுமான ஆயில் இருக்குது. நம்ம இதை ஃபுல் டைட் பண்ணிட்டோம்.